இருமுறது தான் எனக்கு மனுஷன் இருமுற மாதிரி இருக்குது. திரும்பி இருமாதரா, இருமாட்டி இல்லை. ஏய் போடா, ஏய் போடா. பாருங்க எவ்வளோ பெரிய வால் பாருங்க. அப்பா தினத்தா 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 தினத்தா. ஐயோ இதை பார்த்தாலே ஆசையாக இருக்குங்க. ஸோ இவங்க பேர் வந்து டெவிலாம், பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னொரு எபிசோட் எங்கே எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா லேக் வியூ கோட் ஃபார்ம். ஸோ கோட் ஃபார்ம்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு சில ஆடுகள் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு ஆடு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரீட்ஸ் இருக்குங்க. ப்ரீட்ஸ்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று காது பெருசாக இருக்குது, ஒன்றுக்கு வால் இருக்குது. ஆடுக்கெல்லாம் இத்தனோடு தானே வால் இருக்கும். நான் உங்கள்கிட்ட காட்டுற பாருங்க எவ்வளோ பெரிய வால் இருக்குன்னு. ஸோ டிஃப்ரெண்டான ஆடுங்களுங்க. இது முன்னாடி நான் அது மாதிரி பார்த்ததில்ல. எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ப்ரீட்ஸ் தான். வாங்க ஒவ்வொரு ஆடாக என்ன ஆடு, என்ன நேம், அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எல்லாமே உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வெல்கம் பண்ணிடலாமா? வெல்கம் டு மை வேர்ல்ட். ஸோ கைஸ், நம்ம ஃபார்ம்குள்ளே வந்துட்டோம். ஃபார்ம்குள்ளே வந்தபோது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரீட்ஸும் தனித்தனியாக இருக்குது. யூஸ்வலாக வந்து கோட் ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் விடுவாங்க. ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்காங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ப்ரீட்ஸ்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இன்ப்ரீட் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து தனித்தனியாக உங்களுக்கு கேஜஸ் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம ஃபார்மை அப்படி சுற்றி காட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 ஆடு இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. அது ப்ரீட் நேமே எனக்கு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷீப்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிரோக்கிங்கிறாங்க. ப்ரீட் நேமே எனக்கு வாயில் வர மாட்டேது. ஆடில் இவ்வளோ ப்ரீட் இருக்குன்னு எனக்கு இப்போ தாங்க தெரியும். நான் ஏதோ 3-4 இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நம்ம டாக் மாதிரி ஏகப்பட்ட ப்ரீட்ஸ் இருக்குங்க. ஸோ அப்படியே வாங்க ஒன்று உள்ளே காட்டுறேன். உள்ளே காட்டிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருக்கும். இந்த அன்னியன் படத்தில் வர எஃபெக்ட்லேயே இருந்துச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இவங்கள்ட்ட வந்து என்னடா இந்த ஆடுங்கள்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்குது, என்ன ஃபுட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சார்கிட்ட கேட்டேன். சார் வந்து சொன்னது பார்த்திங்கன்னா கார்னு, சென்னா அண்ட் ஆல்சோ வீட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பார்லி. ஸோ இதெல்லாம் தான் மெயினாக கொடுக்குறாங்க. மார்னிங் ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்க, அப்புறம் நைட்டு ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது கொடுக்குறதுனால தான் நல்ல ப்ரீடு சூப்பராக இருக்குது, நல்ல வெயிட் அதிகமாக இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்லி கரெக்டாக க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. யூஸ்வலாக நம்ம உள்ளே வந்தோம்னு பார்த்திங்கன்னா நிறையா ஆட்டு புழுக்க இருக்கும், அது இருக்கும், இது இருக்குன்னு ஒரு மாதிரி மிஸ் ஆகிருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக வச்சு மெயின்டைன் பண்ணுறாரு சார். ஸோ யுவர் பேஷன் இஸ் ஃபார் கோட் ஒன்லி? My passion is in goat. Okay. So you have a YouTube channel, right? Yeah, I have a YouTube channel. Okay. My channel name is Pap Collection. Pap Collection. Pets, animals and birds. The full form is. So Pap Collection. I post all exotic breed goats in that. Not only from my farm, even from different farms. I post very good videos. You can go and subscribe to my channel. Okay. You will find very good videos. ஸோ சார் வந்து வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. அவரும் பார்த்திங்கன்னா அவுட் சைடில் நம்மளை மாதிரி போய் வெளிலலாம் எடுப்பாராம். இவங்க ஃபார்மில் ஒரு வீடியோஸும் வருமா. இவங்க பார்த்திங்கன்னா இந்தியாவிலே ஒன் ஆஃப் தி பிக்கஸ்ட் கோட்டுன்னு இவங்க வந்து பேர் வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க. ஆனால் இவங்க காது பாருங்களேங்க எவ்வளோ பெருசு பாருங்கள். அப்பா ஏடா உங்கள் காது என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ இது போகிற மாதிரி போத்தே தூங்கிக்கலாம் போல இருக்குது. இருமுறது தான் எனக்கு மனுஷன் இருமுற மாதிரி இருக்குதே. திரும்பி இருமாதரா, இருமாட்டி இல்லை. ஏய் போடா, பயங்கரமாக இருக்குங்க. ஸோ எனக்கு ஆடை பார்த்து பயப்படுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க இங்கே. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது ப்ரீட்ஸு. இது வந்து ஹைதராபாத்தி ப்ரீடுன்னு தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த ஃபார்மர்ஸ் வந்து டெவலப் பண்ண ப்ரீடு தான் இந்த ப்ரீடு. இது காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 lakhs எபோவ் வருதுங்கிறாங்க இதோட கிட்டே. ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்னு அவங்க ரிவீல் பண்ணலை. அதையும் நம்ம ப்ரைஸ் எவ்வளோன்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸஸ்ங்க. எக்ஸாட்டிக்னாலே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இதில் இப்போ என்னென்ன ப்ரீட்ஸ் இருக்குன்னு நம்ம பாய்கிட்டே கேட்கலாம். திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ரீட் இன் ஹைதராபாத், ரைட்? Yeah, in Hyderabad, all over India, you can say one of the best. One of the best breed. Because in India, if you see, the hub of goats is Rajasthan. Rajasthan, yes. So even in Rajasthan, every big farm has one Hyderabadi breed. Okay. Even they are trying to develop their own breeds using our breed. The punch on the face.
ஆமாங்க இந்த பாக்ஸர் எடுத்து மூஞ்சில் குத்துற மாதிரி இருக்குது மூஞ்சி இந்த மூஞ்சி தான் இவங்க ஆனால் திஸ் ஒன் how much cost? This has cost, we have got an offer of 2.5 lakhs for this boat. 2.5 lakhs. 2.5 lakhs. Oh. Because the result is good. There are few females which have given result on this boat. They are just awesome. With so many features. I mean, they are just very beautiful breed they are. ஒரு பேஷன் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. இதை போய் நீங்கள் மீட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மில்க்லாம் எடுக்க முடியாது. பட் வந்து பேஷனேட்டாக இருக்கணும், இந்த மாதிரி ஒரு எக்ஸாட்டிக் ப்ரீடு என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செல்லக்குட்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். இது செல்லக்குட்டி இல்லை, இது வந்து தங்கக்குட்டி, அந்த விலை விற்கிது. ஸோ கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ராம்பூரிங்கிற கோட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காங்க. இவங்க ஷீப் ஆக்சுவலி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வால் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆடுகளுக்கு யூஸ்வலாக குட்டியாக தானே வால் இருக்கும், உங்களுக்கு ஏக பெரிய வாளுங்க. திஸ் ஸ்டைல் இஸ் லைக் லுக் லைக் a dog. They have a long tail. You can see this breed, this is Vilayati, they have a short tail. Short tail, okay. They have short tail, even has a short tail. Short tail. But this breed is has different long tail. The difference you can identify between Vilayati and this one is Vilayati. Vilayati, it is a Punjab breed. Punjab breed, okay. Punjab breed, we have a place Pathankot. Okay. It's a Punjab. The major difference is the length of the tail, the size of the tail and horns. This breed has this kind of horns. They go very round. Big horns. They go round. Oh. And this breed has a horn which comes outside. Okay. A bit outside. And the face is a little short and bold. This kind of thing basically you get in 20,000. 20,000. Kid? Kids you get in good quality kid you can expect for 7,000, 12,000. Again depends upon the quality. It is using for meat purpose? Yeah, they use it for meat purpose also. Okay. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கறிக்கும் யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த வால் உள்ள ஆடுங்கிறது வந்து ரொம்ப நாளாக தப்பாக நினச்சிட்டு இருந்தீங்க, அது டாக்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து பாருங்க எவ்வளோ பெரிய வால் பாருங்க அப்பா. ஸோ இந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. இந்த ப்ரீடோட நேம் பார்த்தீங்கன்னா பீட்டல்னு சொல்கிறாங்க. இது ஆரிஜின்ஸா? Origin is from Punjab. பஞ்சாப் ப்ரீடா. எவ்வளோ பெருசு இருக்கான்னு நீங்களே பாருங்கள். Weight. What is the weight, sir? 200 kg? It's around this one is 85 to 90 kg. 85 to 90 kg. This breed has crossed 200 kg. This breed has. ஒரு இடத்துல நிற்கவே மாட்றாங்க. So many videos on YouTube you can see the beetle, heaviest beetle. Okay. Has crossed 200 kg. 200 kg வரைக்கும் வருவாங்களாம் பீட்டலுங்கிறவங்க. இங்கே பாருங்க அவன் மூஞ்ச காட்டுறான். வாடா எவ்வளோ பெருசு இருக்கான் பாருங்க. அப்பா வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாட் இஸ் த காஸ்ட் ஆஃப் பீட்டல்? Beetle kid you can see this one is a kid. Beetle kid, okay. This white one, white and black one. Okay. This is a kid. So kids mostly you can get within 15,000 to 20,000. 15,000 to 20,000. And this size of beetle you can expect up to 50,000. 50,000. This one is Sojat. Okay. This is origin from Rajasthan. Rajasthani breed. Rajasthan breed anga idu. So how you identify this breed is okay. They have pink skin. The skin color is pink. Okay. And even horns they have white. Okay. Even their shoe they are mostly white and they have little black patches on their body. Somewhere on legs or on neck everywhere. நல்ல பிங்க் கலரில் இருக்காங்க. ஸ்கின் வந்து நல்ல பிங்க் கலரு, நோஸு இயர் எல்லாமே பிங்காக இருக்குது. ஹார்ன் பார்த்தீங்கன்னா அப்படி மடிஞ்சிருக்குங்க. வேறு லெவலில் இவங்களும் இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான பிரீட்ஸ் இருக்குது. Neck is little bold and long. Okay. Little bold. Yeah. Oh. The neck is bold and they have a long neck. Okay, sir. What is the price of that, sir? This will cost up to 60 to 70,000. 60 to 70,000. And kids you can get for 20 to 25,000. 20 to 25,000. If they are in a good quality, this kind of quality if you have, they are in good price. Oh. So இவங்க பேர் வந்து டெவிலா. பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்காங்க. அப்போ எத்தனை பெருசு இருக்காங்கன்னு பாருங்க. What is the breed name, sir? This is Kota breed. Kota breed. Origin from Rajasthan. Okay. Origin வந்து ராஜஸ்தானா. பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. சிங்கம் ஒன்று பூரப்பட்டது அந்த மாதிரி பறக்கிறான். Drill type horn they have. Drill type. அதாவது drill type ஹார்னா அப்படி வளைஞ்சிருக்கு பாருங்களேன். எப்படி இருக்கு பாருங்க. குத்துவியாடா? குத்த மாட்டான். நல்ல பையன். The more beautiful horns they look more beautiful. What is the price, sir, this one? This one will cost around 55 to 60,000. 55 to 60,000. 60,000 இந்த ஆடு. இதோட குட்டிலாம் என்ன பிரைஸ் சார்? Sorry? Kids will cost around 20,000. 20,000.
ஸோ 20,000 வருமா. நான் வேறு தமிழ் பேசிட்டேன் அவர்கிட்ட. ஸோ 20,000 வருமா இதோட குட்டியெல்லாம். இவங்க வந்து 50,000 வருமா. எப்படி இருக்கான்னு பாருங்கள். கால் பார்த்தீங்களா ஷூ போட்டிருக்க மாதிரி இருக்கான். வெரி குட் வெரி குட். நம்ம பார்க்க போகிறதுங்க நம்ம ஊர் ஆடுங்க. நம்ம ஊர் ஆடுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஆரிஜின் வந்து மதுரையா. 35,000 இட் சீம்ஸ். 35,000 அந்த ஆடு. இது வந்து வெல் ட்ரைன்டு ஆடுங்க. 35,000 நம்ம ஊர் ஆடு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள். நம்மளால கம்முன்னு உட்காந்துருப்பாரு. உனக்கு எப்படி தெரியுமா சொல்லணும், நானும் மதுரைக்காரன் தான்டா. நானும் மதுரைக்காரன் தான்டா. என்ன அலும்பு பண்ணுறான் பாருங்க. நவுறா பாருங்க எப்படி போகிறான்னு பாருங்களேன். எங்க அப்பா என் பேர் டெவில். டெவில் போடா டெவில். ஏறா சலோ சலோ. ஹிந்தி கேட்டால் தான் ஆடி ஏறுமான்னு தெரில. போடா. இது பார்த்தீங்கன்னா ராம்பூரி தான். வெளியில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இவங்களும். இவங்க கொஞ்சம் அடல்ட்டு. இப்போ வாட் அபவுட் ப்ரைஸ் சார் திஸ் ஒன்? This will cost around 35,000. 35,000. இவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் கோட்டி. உங்களுக்கு நல்ல ரிங்கிள்ஸ் இருக்குமா. இது இம்போர்ட் குவாலிட்டிங்கிறாங்க. இது வந்து குட்டி பாப்பாவா. இவங்க வந்து இப்போ இன்னும் பெருசாக வளரலாங்க. வாட் இஸ் த ப்ரைஸ் அபவுட் திஸ் ஒன் சார்? This is around 80,000 pair. 80,000 சார். பேர் இட்ஸ் இட் செல்ஃப் 18,000. 18,000 அந்த இது. சார் திஸ் ஒன் சார்? This one is a cross breed. Cross breed. ஓகே. ஸோ கிராஸ் ப்ரீட் ஆகுது. ஸோ கிராஸ் ப்ரீட் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால தான் தனித்தனியாக வச்சுருக்காங்க. மான் மாதிரியே இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல. இந்த ப்ரீடோட நேம் பார்த்தீங்கன்னா பர்பரா சார். Barbara. Okay. Breed name is Barbara, and they also call it as Agra breed. Okay. It's look like a deer, sir. Yeah, they look like deer. The horns, horns. and the body structure, ears, they look like deer. They have short ear, the antenna type. Okay. And short height they have. What is the price into that? This one is pricing around 55,000. 55. நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சார்கிட்ட கேட்டிருந்தேன் எப்படி இவ்வளோ ஆடுகளையும் ஒன்றா விட்ருக்காங்க, இன்ப்ரீட் ஆகிடுமா அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொன்னார், இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபீமேல்ஸ் தான்ப்பா, எதுவுமே இன்ப்ரீட் ஆக சான்சஸ் இல்லை, எல்லா ப்ரீடும் இருக்குங்க. சிரோக்கி, வாட் இஸ் த கரோலி, பேந்தோம், ஹைதராபாதி, பேந்தம், பீட்டல், ஆல் தி ப்ரீட்ஸுங்க. இங்கே வச்சுருக்க ப்ரீட்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஃபீமேல்ஸு. அதனால் ஒன்றும் கவலை இல்லை. இது வந்து நம்ம kids section. This is Kota. This is Kota? Okay. This is again Patira. Pink skin. These are male. These all are male. Okay. இருக்காம பாருங்க ஒருத்தவன் அறந்த வாளுங்க அவன். என் பேர் கோட்டா. கோட்டாங்க வாடா. கத்திக்கிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும். வெரி அக்ரெசிவ் ப்ரீடு போல். வாடாங்க. நம்ம கிட்டலாம் நடக்காதரா தம்பி. வேணாம் வந்துடுவோம். ரொம்ப வெரி அக்ரெசிவ். ரொம்ப கோவக்கார பயப்பிள்ளைய அவன். வெயிட்டட் மூமெண்ட்னு சொல்லலாம். இந்த ஆடுக்காக தான் நம்ம மெயினாக பார்க்க வந்தது. துருக்கி ஆடுன்னு சொல்லுவாங்க. திறந்து விட்டிங்கன்னா 2 செகண்டில் இங்கே அங்கேயும் ஓடிடுமா. வாங்க அதை பார்ப்போம். திறக்கிறாங்க. ஆமாட்டான் போலே. வெளில வந்துட்டான். டே கேமராவை தள்ளிவிடுவோம் போலே. இங்கே பாருங்க எப்படி ஓடுறானுங்க பார்த்தீங்களா. கடைசி அவனை பிடிச்சாச்சு. சுட்டிக்கார பையன். சார் இஃப் யூ டோன்ட் மைண்ட் கேன் ஐ. இங்கே பாருங்க ஃபேட்டி டெய்லாம். தினத்தா ஐயோ இதை பார்த்தாலே ஆசையாக இருக்கீங்க. திரும்புடா. What is the breed name, sir? This is a Turkey breed. Turkey breed sheep. Why this fatty tail, sir? It's a breed like that developed. Oh. So actually that fat is very delicious, and though people in Arabian countries they use that fat for mandi and curries. So they don't use the refined oil and all. They use the fat. This fat. ஆயிலெலாம் போடவே வேணாமா. இதை மட்டும் போட்டு மந்தி பிரியாணி செஞ்சுருவாங்களாம். வாட் இஸ் த ப்ரைஸ், ஸ்டார்டிங் ப்ரைஸ் திஸ் ஒன்? This pair what I have is 1,50,000. 1,50,000 because of import quality. Oh, super. So kids and all, sir? Kids also you will cost this will cost around 35,000-40,000. 35,000-40,000 because of the breed only. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆடுகள் தேவைப்பட்டாலோ, இது மாதிரி எக்ஸாட்டிக்காக எங்கள் ஃபார்ம் சூப்பராக இருக்கும்னு நினச்சாலோ சாரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஈவன் தோ இவங்க வந்து நல்ல இங்கிலீஷ் பேசுகிறாரு. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன டீட்டெயில்ஸ் என்ன வேணும்னாலும் சாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். சரி பாய் சார். Bye. Bye.